தாமோதர் மந்த் இப்போ நல்லபடியா எல்லாரும் தாமோதர் ஆரத்திலாம் காமிங்க. இது வந்து ரொம்ப ஒரு பொட்டன் மந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் கூட நிறைய நமக்கு பலன்களை கொடுக்கும். நிறைய சேஞ்ச் பண்ணணும். சரிங்களா? நிறைய என்னது பகவத்கீதை பாகதம்லாம் வாசிக்கணும், சத்சங்கில் இணைஞ்சிருக்கணும். நிறைய சேவா எங்கெங்கெல்லாம் நமக்கு கிடைக்குதோ அதெல்லாம் நல்லபடியா பண்ணணும். இதெல்லாம் நம்ம அவசியம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இந்த தாமோதர் மந்த்தை மட்டும் நம்ம வந்துட்டு ஆம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் விட்டுறக்கூடாது. அது வந்து சிந்தாமணி கல் மாதிரின்னுவாங்க. அது நம்ம தூக்கி போட்டுட்ட மாதிரி ஆயிடும் அது. சிந்தாமணி கல் இருந்தால் நம்மளாம் என்ன பண்ணுவோம், ரொம்ப அது வந்து உயர்வாக வச்சுப்போம் இல்லைங்களா? அது மாதிரி ராதாராணி அம்மாவுக்கு பிடிச்ச மாதம் இது. ராதாராணி அம்மா வந்து இந்த மாதத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அவங்களுக்கு பிடிச்ச மாதம். அதில் ராதாராணி அம்மாவை யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? நம்ம கிருஷ்ணாவுக்கு பிடிக்கும். அப்போ அவங்க அதான் சொல்லியிருப்பாங்க, மாதங்களில் நான் மார்கழி மாதங்களில் அந்த மந்த் வந்து நான் மார்கழி நான் ரெப்ரசன்ட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு பிடிச்சது அப்படின்னா அது வந்து கார்த்திக் மந்த் தான் அப்படின்றத அவங்க வந்து பகவான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த கார்த்திக் மந்த்தை நல்லபடியாக நம்ம எடுத்துக்கணும். சரியா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ நம்ம அப்படியே நம்ம கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சாப்டர் 1 நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோமா? இன்னும் இல்லை இல்லையா? இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டா? ஏன்னா லாஸ்ட் வீக் நம்ம சாப்டர் 1 ஸ்டார்ட் பண்ணிட்டோம். த லா ஆஃப் கான்சிக்வன்சஸ் அது நம்ம பார்த்துட்டோம். டிகிரேடேஷன் ஆஃப் மாடர்ன் சொசைட்டி முடிச்சிட்டோமா? யாருக்கு ஞாபகம் இருக்கா? ஜானகிராமன் பிரபுஜி, ஸ்ரீ வித்யா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, சபிதா மாதாஜி. ஓகே, டிகிரேடேஷன் ஆஃப் மாடர்ன் சொசைட்டி முடிச்சிட்டோமா? இன்டர்நெட் அன்ஸ்டேபிள்னு காமிக்குது. நான் பேசுறது கேக்குதா? கேட்கறது மாதாஜி. நீங்க சம்மரி மாதிரி பண்ணிட்டு ஆரம்பிச்சிருங்க மாதாஜி. ஆரம்பிச்சிடுறேன். சரி, பக்கத்துல ஓகே. இருந்து நீங்க சொல்லிருக்க மாதாஜி. சரி, ஓகே. ஹரி சம்மரியா சொல்லுங்க. அவசியம் அவசியம் அவசியம். ஹரி ஓகே. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் நம்ம ஆஃபர் பண்ணிடுவோம். பரம்பராவுக்கு, பகவானுக்கு, ஆச்சாரியர்களுக்கு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். நல்லபடியாக நம்ம செகண்ட் சான்ஸ் நம்ம பார்ப்போம். நமக்குலாம் செகண்ட் சான்ஸ் கிடைக்காது. சரிங்களா? எதுக்காக அப்படின்னா அஜாமிலா அந்த பாஸ்ட் டைமில் அவங்களுக்கு செகண்ட் சான்ஸ் கிடைச்சது தான் நமக்கும். அதில் என்ன நடந்திருக்கோ அதை பார்த்து அந்த விஷயம் எப்போ நம்ம அஜாமிலா ஸ்டோரி நம்ம கேட்டுடுறோமோ, எப்போ எல்லா டிவோட்டிஸோட பாஸ்ட்டுமே நம்ம கேட்குறோமோ அப்பயே நம்ம என்ன பண்ணிடணும்,
ஒன்று அந்த அந்த பக்தி நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிடணும். இல்லை எங்கேயாவது ஃபால் டவுன் ஆகி மறுபடியும் ஃபாலோ பண்ணுறாங்கன்ற இடத்துல அந்த ஃபால் டவுன் நம்ம பண்ணாமல் பார்த்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு லெசன். அதுக்காக தான் இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பொக்கிஷமாக. சரிங்களா? அந்த வகையில் அஜாமில் அவங்களோட செகண்ட் சான்ஸ் தான் நம்மளோட செகண்ட் சான்ஸு. சரிங்களா? ஸோ இதில் என்னென்னலாம் நம்ம பார்த்தோம்னா அவங்களோட அந்த ஆரம்ப நிலையில தான் நம்ம பார்க்குறோம். அவங்க ஒரு பிராமணனாக பிறக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் நல்லபடியாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ஒரு ப்ராஸ்டியூட் அவங்கள வந்துட்டு பார்க்குற முறை ஏற்படுது, சந்திக்கிற முறை. அதில் அவங்களுக்கு அவங்கக்கிட்ட ரொம்ப வந்துட்டு அட்ராக்ஷன் ஆகிடுது. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் அவங்களால ஃபாலோ பண்ண முடியறதில்ல அப்படின்றத பார்க்குறோம். அதனால் நிறைய சின்ஃபுல் ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுலேயும் வந்துட்டு அந்த ஒரே ஒரு அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸில் ஒரே ஒரு பிரின்சிபல் அந்த இல்லிசிட் செக்ஸ் அப்படின்றது அதை வந்து அவங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணிடுறதுனால எல்லா பிராமணிக்கல் குவாலிட்டிஸுமே அவங்ககிட்டேருந்து விலகிடுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால தான் ஒரு சின்ன தவிர இவங்க யுதிஷ்ட மகாராஜர்கிட்ட இந்த அஞ்ஞான வாசம் இருக்கிறப்ப வந்துட்டு சொல்லுவாங்க, ஒரு முறை கூட பொய் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். அப்போ அவங்க வந்து சொல்லுவாங்களாம், ஒரு தடவை பொய் சொன்னாலும் அந்த இது முடிஞ்சுது இல்லையா? அதுக்கப்புறம் நிறைய தடவை பொய் சொன்னாலும் ஒன்று தான். அதனால் ஒரு தடவை கூட சொல்லக்கூடாது. அதுதான் அங்கே விஷயம். சரிங்களா? ஒரு தடவை மட்டும் சொல்லிக்கலாம், அப்புறம் அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதே கிடையாது. ஒரு தடவை சொன்னாலே அது அதுக்கப்புறம் அந்த பியூரிட்டி போயிடுது இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு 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 இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் டு த எக்ஸ்டென்ட் நம்ம நல்லபடியாக நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். சரிங்களா? இவங்க இது ஒன்று தான் பண்ணல, இது ஃபாலோ ஆனாங்க. அதுலேயே என்னாச்சு அவங்களோட எல்லா குவாலிட்டிஸும் போயிடுது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் அதுதான் நம்ம இங்கே பார்த்தோம். அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப வந்து treated. மத்தாஜி நீங்க சொன்ன இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா இந்த பேக் ஆஃப் கார்ட்ஸ் சொல்லுவோம் பாத்தீங்களா? கார்ட்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். அதுல ஒரு கார்டு தப்பி போச்சுன்னா ஆ, அது மாதிரி விழுந்துச்சுன்னா the ஆ, whole set of cardsமே விழுந்துரும். அவ்வளவுதான். கரெக்ட். அதே நீங்க மாதிரி சொன்னது தான். ஒரு தப்புனாலும் எல்லாமே தப்பாயிரும் அப்படின்னு சொன்னப்போ எனக்கு அது தோணுச்சு. கண்டிப்பா மத்தாஜி, ரொம்ப அழகா அந்த இது எக்ஸாம்பிள் நீங்க சொன்னீங்க. உண்மையிலேயே இல்லையா? அதுதான். அப்புறம் மறுபடியும் திரும்பி கட்டணும். அது கூட பரவாயில்ல. ஆனா இது எப்படிதான் நம்ம கேரக்டர் நம்ம சரி பண்ணாலும் அந்த ஒரு தப்பு பண்ணது தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? அதனால நம்ம கவனமா இருக்கணும் இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்ல. ஹரி போல் மத்தாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால ஒன் ஹூ ஆக்ட்ஸ் டிஸ்ஹானஸ்ட்லி வில் பி பனிஷ்ட் அப்படின்றது தான் இங்கே நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம அப்படிதான் இருக்கா நம்மளை சுற்றினா இல்லை. நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப நல்லபடியாக வாழ்கிறாங்க இல்லையா? ஆனால் இங்கே உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் வேணால் நம்ம வந்து அந்த மாதிரி தப்பிச்சிடலாம், எஸ்கேப் பண்ணிடலாம். சரிங்களா? ஆனால் லா ஆஃப் நேச்சரில் நம்மளால் என்ன பண்ணவே முடியாது, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? நான் வந்து லா ஆஃப் நேச்சர் நான் சீட் பண்ணிட்டேன், நான் வந்து என்ன தப்பு வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயம் கிடையாது. ஆனால் இங்கே உள்ள இந்த கவர்மெண்ட் ரூல்ஸில் ஏன்னா எல்லாருமே ஹியூமன்ஸ் தானே இல்லையா? அதனால் ஈஸியாக என்ன பண்ணிட முடியும், சீட் பண்ணிட முடியும் எல்லாரையும், ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள. ஆனால் பகவான்னு பகவான் விட்னஸாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி லா ஆஃப் நேச்சர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அதில் நம்மளால் வெளியில் வர முடியாது. அதான் தப்பு செஞ்சுட்டு அதுதான் மெட்டீரியலிஸ்டிக் திங்க் பண்ணலாம். நான் வந்து இந்த கவர்மெண்ட்லாம் நான் வந்துட்டு தப்பு பண்ணாலும் சீட் பண்ணிடுறேன், அதனால் நான் என்ன வேணாலும் நான் வந்து என்னோட தவறை இனிமேல் கண்டினியூ பண்ணிக்கலாம், மறுபடியும் தப்பு பண்ணால் கூட நான் அதை மறைச்சி நான் வந்து வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆனால் லா ஆஃப் நேச்சரில் அப்படி முடியாது அப்படின்றதான். அப்போ சீட்டிங் அப்படின்னா அவங்களோட ஓன் ஹாப்பினஸ்ஸை என் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ ஒரு பிராமணன் எப்படி இருக்கணும் அப்படின்றத இங்கே நம்ம பார்த்தோம். ஏன்னா அஜாமிலா ஸ்டோரி பார்க்கறதுனால ஒரு பிராமணன்னா ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக செல்ஃப் கண்ட்ரோல்டாக அந்த 18.41 ஸ்லோகத்தில் வர மாதிரி நல்லா வந்துட்டு அந்த 9 குவாலிட்டிஸோடு இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் பார்த்தோம். ஆனால் இங்கே என்ன ஆச்சு, அவங்க அதில் விழுந்துட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம் அந்த குவாலிட்டிஸ்லேருந்து. அப்போ யாரெல்லாம் சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணலையோ அவங்கெல்லாம் வந்துட்டு சிரமப்படுறாங்க, டீக்ரேடட் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம போன வாரம் நம்ம பார்த்தது. ஸோ டு அண்டர்ஸ்டாண்ட் போனஃபைட் சயின்ஸ் ஆஃப் காட். அதனால் நம்ம வந்துட்டு இங்கே உள்ள விஷயங்களை வச்சு மட்டும் நம்ம வந்துட்டு லைஃப்பை லீட் பண்ணிடக்கூடாது. சரி, நான் தப்பு பண்ணாலும் திரும்பி தப்பு பண்ணாலும் நான் வந்து தண்டனையிலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது வந்துட்டு லா ஆஃப் நேச்சரில் முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், போனஃபைட் சயின்ஸ் ஆஃப் காட் அது நம்ம வந்து நல்லா
வேதிக் கல்ச்சர் இதெல்லாம் நம்ம கரெக்டாக தெரிஞ்சு நம்ம சாதனாவை நம்ம சரியாக பண்ணணும். அது ஹியூமன் லைஃப்பை எப்படி வாழணுமோ அப்படி வாழணும். அதுக்கு நமக்கு யார் வேணும்? ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வேணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட போய் நம்ம பகவத்கீதையை லேர்ன் பண்ணணும். ஏன்னா இதுதான் லைஃப் மேனுவல் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் இந்த பேராகிராஃபில் நம்ம பார்த்தது. அதை வந்து இன்டர்பிரிட்டேஷனும் பண்ணக்கூடாது அப்படின்றது நம்ம பார்க்குறோம். சாஸ்திரத்தை இன்டர்பிரிட்டேஷனும் பண்ணக்கூடாதுன்றதையும் பார்த்தோம். சரிங்களா? இப்போ நம்ம டீக்ரடேஷன் ஆஃப் மாடர்ன் சொசைட்டிலேருந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? யாருக்கும் வாசிக்க? Hare Krishna Mataji. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. The degradation of modern society. Here the Srimad Bhagavatam says that the Brahmana Ajamila became attached to a prostitute and thus lost his Brahmanical qualifications. He was a young man of about 20 when this happened because of this illicit association with the prostitute. Ajamila was forced to live by begging, borrowing, stealing, and gambling. These verses indicate how degraded one becomes simply by indulging in illicit sex with a prostitute. Illicit sex is not possible with chaste women, but only with unchaste women. The more society allows prostitution and illicit sex, the more impetus it gives to the cheaters, thieves, plunderers, drunkards, and gamblers. Therefore, we first advise all the disciples in our Krishna conscious movement to avoid illicit sex, which is the beginning of all abominable life and which is followed by meat eating, gambling, and intoxication, one after another. Of course, restraint is difficult, but it is quite possible if one fully surrenders to Krishna, since all abominable habits gradually become distasteful for a Krishna conscious person. While in this time, Ajamila was an exception. In the present age, there are millions of Ajamilas, but if illicit sex is allowed to increase, the entire society will be condemned, for it will be full of rogues, thieves, cheaters, and so forth. Therefore, if we actually want to improve the world situation, we have to take to Krishna conscious, as that gives the best service to human society, both materially and spiritually. Whatever abominable characteristics we have developed, we have only to take to the process of bhakti yoga or devotional service in order to completely eradicate them. We have developed so many anarthas or unwanted habits, the chief of which are meat eating, intoxication, illicit sex, and gambling. But we can curb them by accepting the principles of bhakti yoga as they are presented in the Bhagavad Gita and the Srimad Bhagavatam. Scarcely anyone knows these Vedic scriptures, and therefore no one heeds their instructions. People would rather read all kinds of books by all kinds of rascals, but the result of such books is to kill Krishna consciousness. In illusion, a person may think he can get rid of unwanted habits and be saved by some artificial mystic meditation. And in fact, at one time, it was possible to attain liberation by practicing Astanga Yoga or Eightfold Yogic meditation. But at present, almost no one can follow this process, and artificial attempts at yoga will not help us. Therefore, to help the fallen people of this age of Kali, the Supreme Lord appeared 500 years ago as Sri Chaitanya Mahaprabhu. He knew that the people of this age would not even be able to follow the regulative principles, what to speak of practicing Astanga Yoga. Therefore, he gave the Maha Mantra, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, so that we can gradually be elevated to the highest position of spiritual life. Other processes of purification or sacrifice cannot be followed in this age, because for the most part, people are too degraded. But anyone may take to this process of chanting Hare Krishna, as it is said in the Brahan Naradya Purana. Hare Nama, Hare Namaya Kevalam,
Kalo nastyeva nastyevya gatir anyata. In this age of quarrel and hypocrisy, the only means of deliverance is chanting the holy name of the Lord. There is no other way. There is no other way. There is no other way. Chanting the holy name of the Lord is always superbly effective, but it is especially effective in this age of Kali. Its practical effectiveness will now be explained by Sukadev Goswami through the history of Ajamila, who was free from the hands of Yamaraja, the universal judge, simply because of chanting the holy name of Narayana. ஹரி போல் ஹரே கிருஷ்ணா. பகவானோட நாமத்துக்கு எவ்வளவு உயர்வு சக்தி அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. அதுதான் அஜாமிலா ஸ்டோரி எதுக்காக பாகவதத்துல பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க, அதாவது சாஸ்திரத்துல எதுக்கு கொடுத்துருக்காங்க, வியாசர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்று வந்து அந்த இறக்கும் நேரத்தில் நம்ம வந்துட்டு மகான் நாமத்தை சொன்னால் என்ன மகிமைன்றது தெரிஞ்சுக்கணும். மகான் நாமத்துக்கு எவ்வளவு சக்தி, அது ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ஒருத்தவங்க ஃபால் டவுன் ஆகிட்டா கூட லைஃப்பில் என்ன பண்ண முடியும் சொல்லுவாங்க. கிருஷ்ண பக்தியில் நம்ம வரோம் அப்படின்னாலே, இதுக்கு முன்னாடி நம்ம எதனாச்சும் எவ்வளவு தவறுகள் பண்ணியிருந்தாலுமே பகவான் வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டாங்களாம். அந்த பக்தியில் வந்துட்டியா ஓகே, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அதுதான் வந்துட்டு கணக்கில் வரும். சரிங்களா, அது ஒன்று. இன்னொன்று வந்து இன்னைக்கு சிக்ஷா குரு கிளாஸ் அட்டன் பண்ணும்போது கூட சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து தன்னோட குழந்தை வந்து ஒரு குட்டி குழந்தை இருக்கும்போது அது யூரின் போயிடும், ஸ்டூல்ஸ்லாம் இருக்கும். அப்போ வந்து அதை வந்து என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல அப்படி இருந்துட்டு போட்டு குழந்தைன்னு விட்டுருவாங்களா? இல்லை, நைட்டு தூங்கும்போது அது வந்துட்டு யூரின் போயிடுச்சோ இல்லை ஸ்டூல்ஸ் போயிடுச்சோன்னாலும் கூட என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து க்ளீன் பண்ணி அது மறுபடியும் அதை வந்து பியூரிஃபை பண்ணி அதை க்ளீன் பண்ணி அதை வைக்கிறது. அவங்க அதை வந்து ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட பண்ணுவாங்களா? இல்லை அப்படியே விட்டுருவாங்களா? இல்லை இல்லையா, அன்கண்டிஷனல் லவ், முழுக்க முழுக்க எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அது ஃபுல்லாக அந்த அன்பை வெளிப்படுத்தி என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய அவங்க பார்த்துக்கிறாங்க இல்லையா, அவ்வளோ நல்லபடியாக. இது மாதிரி தான் பகவான் வந்து நம்மளை வந்து பார்த்துக்கிறாங்க. சரிங்களா, இவ்வளோ அனர்த்தங்களோட நம்ம இருக்கோமா இந்த உலகத்தில், கஷ்டங்கள்ல. பகவான் வந்து ஒன்ஸ் நம்ம வந்து பக்தி பண்ண ஆரம்பிக்கும் போது அவ்வளோ அனர்த்தங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நாம சங்கீர்த்தனம் நம்ம பண்ணுறோம்ல, அதான் நம்மளோட க்ரை. குழந்தை அழும்ல, அது வந்துட்டு ஸ்டூல்ஸ் யூரின் போயிட்டுச்சுன்னா அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காது, உடனே அழும். உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, அதை க்ளீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம பக்தின்றது தான் நம்மளோட அழுகை. சரிங்களா, பகவான்கிட்ட நம்ம சாண்டிங் பண்ணி இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு கண்டிஷன் சொல்ல என்னை வந்துட்டு பாதுகாத்துக்கணுங்க, உங்ககிட்ட எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட அந்த க்ரை அப்படின்றது. பகவான் வந்து நம்ம எவ்வளவுதான் அசுத்தத்தில் இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ பாப கடலில் நம்ம இருந்தாலும் நம்மளை பியூரிஃபை பண்ணி நம்மள அவங்ககிட்ட எடுத்துக்கிறாங்க. சிச்சி நல்லா இல்லை, நீ ரொம்ப அனர்த்தங்களோட இருக்கு, நீ எனக்கு வேண்டான்னு விட்டுற மாட்டாங்க. சரிங்களா, அதனால் நம்ம அதுதான் தெரிஞ்சுக்கிறோம். எவ்வளவுதான் நம்ம கிட்ட இம்ப்யூரிட்டிஸ் இருந்தாலும் ஒன்ஸ் நம்ம வந்துட்டு கிருஷ்ண பக்தியில் நம்ம வந்துட்டோம், பகவானை வந்து நம்ம பக்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அது வந்து அங்கே ரீச் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உடனே எப்படி ஒரு அம்மா வந்து தன்னோட குழந்தைய கேரிங்காக பார்த்துக்கிறாங்களோ, அன்போடு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், அசுத்தம்லாம் இருக்கேன்னு இதெல்லாம் நெக்லெக்ட் பண்ணாமல், அது மாதிரி பகவான் நம்மளை பார்த்துப்பாங்க அப்படின்றத சொன்னாங்க. ஸோ அதனால் அதுதான் இங்கே இப்போ அஜாமிலாவோட ஸ்டோரியில் நம்ம அதான் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இங்கே வந்து இந்த எக்ஸப்ஷன் இருக்கு இல்லையா, அதுதான் என்னென்னா இவங்கெல்லாம் நம்ம பாஸ்ட் டைம்ஸில் பார்க்குறோம்ல நிறைய பேர் பாகவதெல்லாம், அவங்க எல்லாமே எக்ஸப்ஷன் தான். சரிங்களா, ஜெய விஜயனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜடபரதராக இருக்கட்டும், அஜாமிலாவாக இருக்கட்டும், எதுக்காகன்னா அவங்கக்கிட்டே நம்ம என்ன பண்ணுறோம், லெசன்ஸ் லேர்ன் பண்ணுறோம். ஆனால் அவங்களாம் பியூர் டிவோட்டிஸ் அவங்களாம். சரிங்களா, ஃபாலோனா என்ன நடக்கும் அப்படின்னும், அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது, அதை தான் நமக்கு உணர்த்துறதுக்காக தான் இந்த பாஸ்ட் டைம்ஸ். சரிங்களா, நமக்கெல்லாம் அப்படி இல்லை. சரிங்களா, நம்மளாம் என்னென்னா பகவானோட பாஸ்ட் டைம்ஸில் நம்ம ப்ளே பண்ணல, நம்மளோட நிஜமான கண்டிஷன் லைஃப்பில் இருக்கும். அதனால தான் நமக்கு வந்துட்டு இது வந்து எக்ஸப்ஷன் கிடையாது நமக்குலாம். சரிங்களா, அதனால் நமக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் அப்படின்றது கிடையாது. அஜாமிலாவோட வாழ்க்கை தான் நம்மளோட செகண்ட் சான்ஸு, அதை படிக்கிறது தான். சரிங்களா, அந்த பாவத்தில் நம்ம பார்ப்போம் கிரந்தத்தை. சரிங்களா, நல்லபடியாக நம்மளும் ஃபாலோ பண்ணணும். அப்போ பாகவதத்தில் அஜாமிலா
அவங்க வந்து இந்த ப்ராஸ்டேட் கிட்ட இது ரொம்ப அட்ராக்டட் ஆகிட்டாங்க. சரிங்களா? அதனால் என்ன ஆயிடுச்சு, எல்லா குவாலிஃபிகேஷனும் போயிடுச்சு. ஒன்ஸ் அந்த இல்லிசிட் செக்ஸ் வந்துச்சு, மற்ற எல்லா குவாலிஃபிகேஷனும் அவங்ககிட்ட போயிடுச்சுன்றதை பார்க்குறோம். அந்த 9 குவாலிஃபிகேஷனும். சரிங்களா? அது இல்லாமல் அதுலேயே எல்லாமே அடங்கிடுதுல்ல, அந்த ட்ரூத்ஃபுல்னஸ் போயிடுது, அதனால கேம்பிளிங் வந்துடுது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஹி வாஸ் எ யங் மேன். அப்போ அவங்க இந்த இது வந்து எப்போ அவங்க லைஃப்பில் நடந்ததுன்னா 20 இயர்ஸ் ஓல்டில். இப்போ அவங்க வந்து 90 இயர்ஸ் கிட்ட இருக்காங்க. சரிங்களா? அப்போ 80 இயர்ஸ் எப்படி வாழ்ந்திருக்காங்க, ரொம்ப அபார்னபிள் ஆக்டிவிட்டீஸில் தான் ஈடுபட்டிருக்காங்கன்றதை பார்க்குறோம். வெறும் 20 இயர்ஸ் பிராமண குவாலிஃபிகேஷனோட இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க உடலை விடும்போது 90 ப்ளஸ். சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்குறது. அப்போ 80 இயர்ஸ்க்கு அவங்க எப்படி இருக்காங்க, இந்த மாதிரியான செயல்கள் அனர்த்தங்களில் ஈடுபட்டிருக்காங்கன்ற பார்க்குறோம். அந்த ஒரு இலிசிட்ஸ் அசோசியேஷன் அப்படின்றது என்ன ஆயிடுதுன்னா, அவங்கள வந்து நல்ல ஒரு தரமான உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பிராமணன் அப்படின்னாலே ரொம்ப ஒரு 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 மரியாதைக்குரிய ஒரு பொசிஷன் தான் இல்லைங்களா, சத்திரியன், பிராமணன் இதெல்லாம். ஸோ ஆனால் இப்படி ஆயிடுது, பெக் பண்ணுறாங்க, பாரோ பண்ணுறாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். கேம்பிளிங் பண்ணுறது, ஸ்டீல் பண்ணுறது, இதெல்லாம் பிராமணனோட குவாலிட்டியில் வராத விஷயம். ஆனால் அதெல்லாம் அவங்க செய்கிற மாதிரி ஆயிடுது வாழ்க்கையில். எதனால, அந்த ஒரு தவறுனால. அந்த ஒரு ஒரு தவறு. அப்போ இதுதான் நம்ம தெரியும், ஹவு டீக்ரேடட் ஒன் பிகம் சிம்பிளி. வெறும்னு அந்த ஒரு இலிசிட் செக்ஸ்னாலே என்ன ஆயிடுச்சு, அவங்க வாழ்க்கை வந்து தரம் ரொம்ப குறைஞ்சிடுது அப்படின்றத பார்க்குறோம். இது வந்து இலிசிட் செக்ஸ் அப்படின்றது வந்துட்டு ஒரு சேஸ்ட் உமனோட பாசிபிள் இல்லை இல்லைங்களா, ரொம்ப உயர்ந்த நிலையில் இருப்பாங்க அந்த மாதிரி உமன்லாம். இது வந்து ஒரு அன்சேஸ்ட் உமன் தான் வந்து பாசிபிள். அப்படின்னும் போது என்ன ஆயிடுது, சொசைட்டி எப்படி ஆகிடும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ரொம்ப இந்த மாதிரி சீட்டர், தீஃபு, பிளண்டரர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? தேர்ஃபோர் வி ஃபர்ஸ்ட் அட்வைஸ் ஆல் த டிசைபிள்ஸ் அவர் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். இப்போ நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கம் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்துட்டு அட்வைஸே என்ன அப்படின்னு இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதுலேயும் முக்கியமாக இந்த இல்லிசிட் செக்ஸ் அப்படின்றதுல பார்க்கணும் அப்படின்றது. ஸோ ஏன்னா இதுதான் என்ன ஆயிடுதுன்னா அடுத்தடுத்த தவறுகளுக்கு அடித்தளம் ஆயிடுது அப்படின்றனால ஹரே கிருஷ்ணா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் பிரபுபாதா நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இட் இஸ் குவைட் பாசிபிள் இஃப் ஒன் ஃபுல்லி சரண்டர் டு. சரி, இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது? சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே பார்க்கணும். அப்போ நம்ம எப்படி வெளியில் வரணும்னா, நம்ம வந்து நம்மள கம்ப்ளீட்டாக பகவான்கிட்ட சரணாகதி பண்ணுறதுனால. சரிங்களா? எப்போ நம்ம பக்தி சேவையில் ஈடுபடுறோமோ, பகவானுக்கு பக்தியில் ஈடுபடுறோமோ, அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு லோவர் டேஸ்ட்டில் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. ஒன்ஸ் நம்ம பகவானுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிட்ற பழக்கத்தை நம்ம எடுத்துட்டாலே நம்மளுக்கு என்ன வராது, அன்ஆஃபர்டு ஃபுட்டு எடுக்கணும்னு தோணவே தோணாது. சரிங்களா? அது நம்மளால் எடுத்துக்கிறதுக்கு மனசு ஏற்றுக்காது. அதே மாதிரி ஒன்ஸ் நம்ம கிருஷ்ண கதா அப்புறம் சாண்டிங் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, நம்ம ஒரு நார்மலான ஒரு வழக்கத்தில் மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூ பேச்சு நம்ம நிறையா பேச மாட்டோம். நிறைய பேட் வேர்ட், அதுக்கப்புறம் நிறைய அந்த தேவையில்லாத பேச்சுக்கள் இல்லாமல் நம்மளுக்கு வராது இல்லைங்களா, அது நம்மளே உணர முடியும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணால், நம்ம முழுக்க முழுக்க நம்ம பகவான் நாமரூப சரண்டர் டு கிருஷ்ணன் என்ன, பகவானோட நாமரூப குணநிலைகள்லாம் வந்து பகவானுக்கு பக்தி பண்ண ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? அதுதான் அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு இந்த லோவர் டேஸ்டெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். சரிங்களா? அப்போ இந்த அஜாமிலாவோடது வந்து எக்ஸப்ஷன் அப்படின்றது. ஆனால் இப்போ ப்ரெசன்ட் லைஃப்பில் இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? அந்த அர்த்தத்துலையும் பார்க்கலாம் இதை. இவங்களதுல ஸ்கிரிப்சர்ஸில் இது ஒரு நம்மளுக்கு லெசன் அப்படின்றது. ஆனால் இது மாதிரி அவங்களுக்கு செகண்ட் சான்ஸ் கிடைச்சிது ஒரு ஒரு பியூர் டிவோட்டின்றதுனால. சரிங்களா? அவங்க ஒரு சிறந்த பிராமணன் அவங்க ஆக்சுவலாக. ஆனால் இப்போ நம்மளுக்கு லெசனுக்காக தான் அப்படி அவங்களுக்கு ஒரு ஃபால் டவுன். இங்கே அப்படியா அப்படின்னா கிடையாது. இது மாதிரி இப்போ ப்ரெசன்ட் லைஃப்பில் நிறைய பேர் நம்மளால் பார்க்க முடியுது இல்லைங்களா? ஸோ அப்போ இஃப் இலிசிட் செக்ஸ் இஸ் அலோவ் டு இன்க்ரீஸ், அது வந்து அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது, சொசைட்டியை வந்துட்டு ரொம்ப ஒரு டீக்ரேடடாக ஆகிடுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால் இஃப் வி ஆக்சுவலி வாண்ட் டு இம்ப்ரூவ் த வேர்ல்டு சுச்சுவேஷன், இந்த இடத்துல நம்ம வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா வந்து சொன்னது கூட நம்மளுக்கு வந்துட்டு பிரபுபாதாகிட்ட சொன்னாங்க இல்லையா, நீங்கள் உலகம் ஃபுல்லாக போய் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் சேர்க்கணுன்னப்ப என்ன சொன்னாங்க அவங்க, இப்போ நம்மளே வந்துட்டு பிரிட்டிஷோட ஆதிக்கத்தில் இருக்கோமே, நம்மளோட ஃபிலாசபி யார் ஏற்றுப்பாங்க அப்படின்னு. அப்போ நீ கிருஷ்ணா கான்ஷியஸ் நீங்கள் கொண்டு போய் சேருங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க இல்லைங்களா. அதாவது இது வந்து சனாதன தர்மம்,
ஆட்சின்றது யார் வேணாலும் வருவாங்க போவாங்க. ஆனா கிருஷ்ண பக்தின்றது அது இருந்ததுன்றத சொன்னாங்கன்னு. அது மாதிரி தான் நம்ம வந்து இந்த வேர்ல்டில் உள்ள சுச்சுவேஷன்லாம் நம்ம வந்துட்டு சரி பண்ணணும் அப்படின்னா முடியாது. ஏன்னா கலியுகம். நீ ஒன்று பண்ண நான் 10 பண்ணுவேன்ற மாதிரி தான் இருப்பாங்க எல்லாரும் இல்லையா? சமரசம் பேச்சுவார்த்தை எதுவுமே ஒத்து வராது. நம்ம அதான் பார்க்குறோம் ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் இல்லையா? நீ ஒன்று பண்ணுற நான் 10 பண்ணுறேன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி சமரசம்லாம் இதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அப்போ என்னதான் சொல்யூஷன் அப்படின்னா எல்லாருமே இந்த கிருஷ்ண பக்தி சனாதன தர்மத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னாலே என்ன ஆயிடும்? வேர்ல்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனால் அப்படி? ஏன் பேச்சுவார்த்தை பண்ணி ரொம்ப அஜிடேட்டடாக இருக்கிற ஒரு சமுதாயத்தை கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் இருக்கிறதுனால எப்படி வந்து ஸ்டேபிளாக பீஸ்ஃபுல்லாக மாற்ற முடியும்? ம் பேச்சுவார்த்தை எதுலேயுமே வந்துட்டு ஸ்டேபிள் ஆகாது. சரிங்களா? எதுலேயுமே வந்துட்டு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனே வராது. ஆனால் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் பெர்மனன்ட் சொல்யூஷன், பீஸு, அப்புறம் வந்துட்டு எல்லாமே உண்டு. அத்தாஜி, சரி. ஏன் ஒரு ரீசன் எனக்கு மனசுல தோன்றது என்னன்னா, நம்ம இந்த கிருஷ்ணா கான்சியஸா இருக்கும்போது நம்ம வந்து ஆத்மா அப்படின்னு நினைக்கிறோம். உடலை மறந்துட்டு நம்ம ஆத்மா நினைக்கிறோம். நம்ம எல்லாருமே இவ்வுலகத்துல இருக்கிற எல்லா உயிர்வாழிகளுமே ஆத்மாக்கள் தான். அவங்களெல்லாம் சமநோக்குல பார்க்கணுன்ற எண்ணம் எல்லாம் நமக்கு உண்டாகும் போது சண்டை சச்சரவு எங்க வரும் மாதாஜி? ஹரிபோல் உயர்வு தாழ்வு இல்லாத இது வந்துடும். ஹரிபோல் ஆத்மான்ற முறையில எல்லாருக்கும் அந்த நாலேஜ் இருக்கா மாதாஜி? நான் ஆத்மா, நான் உடம்பு இல்ல அப்படின்னு. ஹரிபோல் கண்டிப்பா ஆத்மா வந்துட்டுன்னா நீங்க கேட்டீங்க, அதை வச்சு சொன்னேன். பகவத்கீதையில படிச்சு இருக்கிறவங்களுக்கு தான் புரியுது. இல்லைன்னா உடம்புதான் நினைக்கிறாங்க. அப்ப லார்ட்ஷிப் பண்ணணும், நம்ம தான் வந்துட்டு உயர்ந்தவங்க அப்படின்ற மாதிரி கேட்கணும், நல்லா இருக்கணும், பௌதிக இன்பத்துலதான் கிடைக்கிறோம். இருக்கணும், நான் சொல்றதுதான் நடக்கணும், நான் சொல்றதெல்லாம் நடக்கிற மாதிரி ஃபால்ஸ் ஈகோல ப்ரைட்ல அனர்த்தங்களோடய இருப்பாங்க எல்லாரும். ஒன்ஸ் பகவத்கீதை படிக்கும்போது தான் அது அந்த ஃபால்ஸ் ஈகோ, ப்ரைடு இதெல்லாம் போகும் இல்லையா? அதுக்கப்புறம் ஆத்மான்ற உணர்வு வரும். ஏன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது வெறும்னு சும்மா சாமிக்கு ஒரு சூடை ஏற்றி காமிச்சிட்டு அப்படியே ஒரு கோயிலை சுற்றி வந்துட்டு வெளில வர்றது கிடையாது. குணத்திலேருந்து வர்றது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். யார் ஒருத்தவங்க நல்லபடியாக ப்ரைடு இல்லாமல் ஹம்பிளாக பக்தி பண்ணுறாங்களோ அந்த பக்தியை தான் பகவான் என்ன பண்ணுவாங்க, அங்கீகரிப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது வந்துட்டு குணத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. ஒன்ஸ் குணம், ஏன்னா குவாலிட்டிஸ் ஆஃப் டிவோட்டிஸ் 26 இருக்கே இல்லையா? எல்லாரும் கிருஷ்ண, அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் வேறு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம தான் பண்ணுறோமே. சரிங்களா? ஸோ அந்த வகையில் ஸ்பிரிச்சுவலாக தான் நம்மளோட ப்ராக்ரஸ் இருக்குமே தவிர பாட்லி பிளாட்ஃபார்மில் நம்மளோட ப்ராக்ரஸை நம்ம யாருமே எதிர்பார்க்க மாட்டோம். நான் சொல்கிறது கிருஷ்ணா டிவோட்டிஸ். சரிங்களா? நான் இன்னும் அந்த மாதிரி வரல. ஓகே சரிங்களா? ஸோ அதனால் பார்லி பிளாட்ஃபார்மில் இருக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டோம். குவாலிட்டியில் நம்ம வந்துட்டு அந்த குணத்தில் நல்லா இருக்கணும். ஃபஸ்ட்டு அது ஒன்று 26 குவாலிட்டிஸில் முடிஞ்ச ஃபாலோ பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? ஸோ அப்போ அந்த மாதிரி நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாம் இதில் இருக்கும், பக்தியில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் மாறும்போது என்ன ஆகுது வேர்ல்டில் இந்த போட்டி, பொறாமை, அனர்த்தம், ப்ரைடு இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்மளோட ஃபோக்கஸே வேறே ஆகிடுது இல்லை கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸில் வரும்போது இல்லைங்களா? ஸோ அதனால தான் வேர்ல்டு வந்து ஆக்சுவலி வாண்ட் டு இம்ப்ரூவ் த வேர்ல்டு சுச்சுவேஷன், வி ஹாவ் டு டேக் டு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். அதுதான் மருந்து. அதுதான் வந்துட்டு பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் வந்து பிரபுபாதாவுக்கு குறிப்பிடுறாங்கன்றாங்க. நம்மளும் அதுதான் எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஸோ தட் கிவ்ஸ் த பெஸ்ட் சர்வீஸ் டு ஹியூமன் சொசைட்டி. நம்ம வந்து யாரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க கொண்டு போய் சமரசம்லாம் பண்ணி வச்சோன்னா அதெல்லாம் 2 நாள் கூட தாங்காது. அடுத்த நாள் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா உலகமே அமைதியாக இருக்கணும், ரொம்ப உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னா பார்லி பிளாட்ஃபார்ம்லேருந்து ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்முக்கு வரணும்னா நம்ம எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஹியூமன் சொசைட்டியில் நம்ம அதுதான் சாண்டிங் எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும். அதை தான் பிரபுபாதாவுக்கு அவங்க குரு கொடுத்தது. சரிங்களா? அதுதான் அப்போ பெஸ்ட் சர்வீஸ் டு ஹியூமன் சொசைட்டி போத் மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவலி ரெண்டுத்துலேயுமே. சரிங்களா? வாட் எவர் அவர்மல் கேரக்டர்ஸ் வி ஹாவ் டெவலப்ட், வி ஹாவ் ஒன்லி டு டேக் த ப்ராசஸ் ஆஃப் பக்தி யோகா. எவ்வளோ அந்த ஒரு
அனர்த்தங்களோட நம்ம இருந்தாலும் பக்தி யோகம் எடுக்கும்போது என்ன ஆயிடுறோம், நம்ம அதை பியூரிஃபை பண்ணிடுறோம். அதை தானே நம்ம 9th சாப்டர்ல பகவான் சொல்லியிருக்காங்க. ஆரம்ப நிலையில சிறு சிறு தவறுகள் இருந்தாலும் பக்தியில் ஃபோக்கஸ்டாக இருந்தாங்கன்னா அவங்கள என்ன பண்ணும், பக்தி அவங்கள பியூரிஃபை பண்ணும் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க இல்லையா. அதனால் டிவோஷனல் சர்வீஸை நம்ம எல்லாரும் எடுக்கணும், கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸை நம்ம எல்லாரும் எடுக்கணும், ஃபாலோ பண்ணணும். அதுதான் மருந்து, அதுதான் அமிர்தம். சரிங்களா, அதை தான் நம்ம பண்ணணும் ஹியூமன் லைஃப்பில். இன் ஆர்டர் டு கம்ப்ளீட்லி எராடிகேட் தெம், எதெல்லாம் இந்த அபானிமல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எராடிகேட் பண்ணணும், அனர்த்தங்கள்லாம் எராடிகேட் பண்ணணும், இந்த கேரக்டர்ஸ்லாம் நம்மள்ட்டேருந்து போகணும் அப்படின்னா நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் பக்தி சேவையை பக்தி யோகாவை ஃபாலோ பண்ணணும். வி ஹவ் டெவலப் சோ மெனி அனர்த்தஸ், எல்லார்ட்டையும் இருக்குது இல்லையா. முக்கியமாக அன்வான்ட் ஹேபிட்ஸ்லாம் இருக்குது. அதில் வந்துட்டு ரொம்ப பாபம் தரக்கூடிய செயல்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த நான்வெஜ் எடுத்துக்கிறது, இன்டாக்சிகன்ஸ், இந்த போதைப் பொருட்கள், அப்புறம் இல்லிசிட் செக்ஸ், கேம்லிங், இதெல்லாம் தான் ரொம்ப தவறுகளுக்கு மூல காரணமாக இருக்கிறது. சரிங்களா. பட் we can curb them. அதையுமே நம்ம என்ன பண்ணலாம், சீஃபாக இருக்கிற இந்த அனர்த்தங்களை கூட நம்ம என்ன பண்ணலாம், பக்தி யோகத்தில் நம்ம சரி பண்ணிடலாம். சரிங்களா. அப்போ நம்மளுக்கு மருந்து கிடைச்சிருச்சு, மெடிசன் கிடைச்சிருச்சு. பகவத்கீதை பாகத்தில் அதை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. Scarcely anyone knows these Vedic scriptures. Therefore no one hits these instructions. ஃபாலோ பண்ணுறது தான் சிரமமாக இருக்குது இல்லைங்களா. அப்போ என்ன ஆகிடுது, எல்லாரும் வந்துட்டு வேறு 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 அவங்களுக்கு தோணுன மாதிரி அதான் இன்டர்பிரேட் பண்ணி என்ன பண்ணிடுறாங்க, விம்சிக்கலாக ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அப்போ அவங்களால என்ன பண்ண முடியறதில்ல, மிஸ்கைட் ஆகிடுறாங்க, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியறதில்ல. சரிங்களா. அப்போ in illusion a person may think that he can get rid of unwanted habits by and be saved by some artificial இந்த மிஸ்டிக் மெடிடேஷன், அதையும் நம்ம பார்க்குறோம்ல. இந்த மனதை அமைதியாக்கிறதுக்குன்ட்டு கிருஷ்ணா கான்ஷியஸ் இல்லாத விஷயங்கள்லாம் கூட நிறைய வந்துட்டு பார்க்குறோம் நம்மளை சுற்றி. அதெல்லாம் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் என்னென்னா, ஒரு காலத்தில் அஷ்டாங்க யோக முறை கூட அதை சத்தியுகத்திலாம் ஃபாலோ பண்ணாங்க. சரிங்களா. 8-fold யோகிக் மெடிடேஷன் இதெல்லாம். ஆனால் இப்போ கலியுகத்துக்கு அதெல்லாம் என்ன ஆகாது, சூட்டபிளாக ஆகாது. அதுதான் பகவத்கீதையில் அர்ஜுனனே சொல்லிட்டாங்க, அஷ்டாங்க யோகம் ஃபாலோ பண்ணுறது சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா. அப்போ அட் ப்ரெசன்ட் ஆல்மோஸ்ட் நோ ஒன் கேன் ஃபாலோ திஸ் ப்ராசஸ். இந்த எந்த முறையும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. ஆர்டிஃபிஷியலாக நம்மளால் யோக முறையெல்லாம் வேறு முறைகள், அதாவது பக்தி யோகம் தாண்டி வேறு எந்த முறையும் நமக்கு ஹெல்ப் பண்ணாது கலியுகத்தில் முக்கியமாக. தேர்ஃபோர் டு ஹெல்ப் த ஃபாலன் பீப்புள் ஆஃப் திஸ் ஏஜ், கலியுகத்தில் என்ன நம்ம பார்க்கணும், பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்ன பண்ணியிருக்காங்க, சைத்தன்ய மகாபிரபுவா நமக்கு வந்திருக்காங்க. வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எதுவும் வேற எதுவும் ஃபாலோ பண்ண வேண்டாம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நல்லபடியாக ஹரிநாமத்தை உச்சரிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது ஒன்று நம்ம பண்ணாலே என்ன ஆகுது, நம்ம ஸ்பிரிச்சுவலாக நம்ம ப்ராக்ரஸ் ஆகுறோம் அப்படின்றது. சரிங்களா. அதனால் நம்ம எதையுமே தேடி போக வேண்டாம். இது பண்ணால் நம்மளுக்கு வந்துட்டு பர்ஃபெக்ஷன் கிடைக்குமா, அது பண்ணால் நம்மளாம் ரொம்ப ஃபார்ச்சுனேட் சோல். கரெக்டாக வந்துட்டு பகவான் நம்மளை எங்கே விட்டுருக்காங்க, ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா. சைத்தன்ய மகாபிரபுவோட சங்கீர்த்தன இது யஜ்ஞத்தை நம்ம எடுத்துக்கணும், ஹரிநாமத்தை நம்ம மகாமந்திரத்தை நல்லபடியாக சேன் பண்ணணும். அதர் ப்ராசஸ் ஆஃப் பியூரிஃபிகேஷன் அண்ட் சாக்ரிஃபைஸ் கேன் நாட் பி ஃபாலோட் இன் திஸ் ஏஜ். ஏன் ஃபாலோ பண்ண முடியாது, சத்தியுகத்தில், திரேதாயுகத்தில், துவாபர யுகத்தில், இன்னைக்கு 6th சாப்டர் தான், 18th சாப்டர்ல அதுதான் டிஸ்கஸ் பண்ணோம். ஏன் வேற வயசும் இல்லை மாதாஜி, அவ்வளவு காலம் தியானம் பண்ண செய்யும். யஜ்ஞம் பண்றதுக்கு பொருளும் அவ்வளவு மெட்டீரியல் எதுவும் கிடையாது இல்லையா மாதாஜி. இந்த கலியுகத்துல வந்து நமக்கு இந்த சங்கீர்த்தன இயக்கம் தான் மாதாஜி. அவ்வளவுதான். இப்ப நம்மள போய் நீங்க யாகம் டெய்லி பண்ணணும், இல்ல ஒரு வருஷத்துக்கு 2 யாகம் பண்ணணும்னா பொருளும் நம்ம கிட்ட அவ்வளவு கிடையாது, பியூரான ஒரு வஸ்துக்களும் கிடையாது, பிராமணர்களும் பியூரா கிடையாது. ஒரு ஒரு சத்சங்களை கேட்ட ஒரு யாகம், அந்த யாக குண்டத்துல ஒரு பக்கமும் 4000 பிராமணர்கள் அமர்ந்து யாகம் பண்ணணுமா திரேதாயுகத்துல அப்படின்னு போட்டிருந்தது. ஒரு பர்ஃபெக்டான ஒரு யாகம்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி. இப்போ ஒரு சைடுக்கும் 4000னா எவ்வளவு அப்பா இல்லையா.
இப்போ ஒரு பிராமணன் வச்சுதான் நம்ம பண்றோம். அதுலயும் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு மந்திர உச்சாடனம் அது இல்லாம நம்மளால கரெக்டா ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஒருத்தருக்கே சரியா கொடுக்க முடியாது. அதுவும் கரெக்ட் மாதாஜி. அதுவும் கரெக்ட். அது மாதிரி எதுலயுமே அது மாதிரி தபஸ் பண்ற அளவுக்கு நம்ம மனமும் ரொம்ப ஒரு இருக்காது. சொல்ல இல்லையா? அதே மாதிரி டெம்பிள் வர்ஷிப் பண்ற அளவுக்கு நமக்கு அந்த ஆகம முறைப்படிலாம் முத்திரைகள் வச்சுலாம் பண்றதுக்கு தெரியாது. கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டம். கரெக்ட் சார் பிரபுஜி. शुद्ध भक्ति इज वेरी वेरी बेस्ट மெத்தட். சிம்பிள் பக்தி பண்ணா போறோம். ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டே இருந்தால் அதுவே நமக்கு என்ன அவ்வளவுதான். அதுதான் இங்க சொல்லிருக்காங்க. அதர் ப்ராசஸ் ஆஃப் பியூரிஃபிகேஷன் கண்டிப்பா பியூர் பண்ணும். தபஸ், யாகம், டெம்பிள் வர்ஷிப்லாம் பியூர் பண்ணும். ஆனா கலியுகம் முடியாது. அதுதான் cannot be followed in this age. இந்த ஏஜ்ல நம்ம செய்ய, ஏன்னா அதுக்கு நிறைய பியூரா இருக்கணும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ரொம்ப ஹெவியா இருக்கும். இப்போ நம்மளால 16 ரவுண்ட் சாண்டிங்கே நம்மளுக்கு பண்றதுக்கு எப்படி இருக்கு, கொஞ்சம் சேலஞ்சிங்கா இருக்கு இல்லைங்களா? அப்போ செய்யறதே பெரிய விஷயம். மத்தது காலங்காத்தால எழுந்தணும்னா எவ்வளவு ஈஸியா இருக்கு பாரு. குளிச்ச உடனே நம்ம மாலையை எடுத்துக்கிறோம், நம்ம பாட்டு பண்றோம். எவ்வளவு ஈஸி மெத்தட். ஒரு பைசா செலவழிக்கிறது கிடையாது. நம்ம மனசுதான், மனசு வந்து பகவானுக்கு கொடுக்கணும் மஸ்ட். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் வேண்டாம். கண்டிப்பா அதுதான் ஹையஸ்ட் ரியலைசேஷன். நம்ம தாட்ஸ் வந்து நம்ம கிருஷ்ணா கிட்ட கொடுத்துடணும். நாமரூப குணநிலைகள்ல சமர்ப்பணம் பண்ணிடணும். எனக்கு நல்ல ஒரு சூழ்நிலையில செய்யணும். ஆமா, அதேதான். நல்லா இருக்கும். அவ்வளவுதான் மாதாஜி. அதான் அப்ப அதர் ப்ராசஸ் ஆஃப் பியூரிஃபிகேஷன் cannot be followed in this age. நம்ம நினைச்சாலும் அதை நம்ம பியூரா கரெக்டா முறைப்படி பண்ண முடியாது. இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி அதுல எல்லாம் வந்து நிறைய லைஃப் ஸ்பேன் வேணும். இப்போ நம்மளுக்கு இருக்கிறதே 60-70 இயர்ஸ் தான். அதனால அதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்றதுன்றதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், கலியுகத்துக்கு என்ன நாம சங்கீதம், எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. இப்போ பிரபுஜி சொன்ன மாதிரி காலையில் எழுந்தோமா சாண்டிங் பண்ணோமா அழகாக நம்ம வந்துட்டு நம்மளோட ப்ரிஸ்கிரைப்டிட்டி அழகாக பண்ணலாம். பிகாஸ் ஃபார் த மோஸ்ட் பார்ட் பீப்புள் ஆர் டூ டிகிரேடட். சரிங்களா? எதுவுமே இப்போ பியூராக கிடையாது. பட் எனிஒன் மே டேக் திஸ் ப்ராசஸ் ஆஃப் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம எல்லாருமே, இதுக்கு வந்துட்டு ஏதாவது குவாலிட்டி வேணும்னு சொல்லியிருக்காங்களா? இவங்க தான் பண்ணலாம், இவங்கெல்லாம் பண்ணக்கூடாது, ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? இல்லை, எல்லாருமே பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்கு. அதனால தான் வர மாட்டேங்கிறாங்க இல்லையா? ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததுன்னா வேணா ஒரு ஆர்குமெண்ட் வந்து ஏன் என்னன்னு. இப்போ எல்லாருக்கும் அவ்வளோ ஈஸியாக கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு நாம சங்கீர்த்தனத்தை இப்போ மேங்களூர் இஷ்கான்லேயும் நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் பிரயத்தனம் பண்ணணும். ஆனால் நிறைய பேர் என்னென்னா இந்த ப்ராசஸ்க்கு வராதுதான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். பெர்ஃபெக்ஷனுக்கு வர மாட்டேன்றாங்களேன்னு ஒரு வருத்தம். ஆனால் என்ன பண்ணணும்னா நம்ம எல்லாரும் அந்த சாக்ரிஃபைஸ் தான் மாதாஜி கலியுகத்துல நம்ம செய்ய வேண்டிய தவம்ன்றது. அவ்வளவுதான் மாதாஜி, நாம சங்கீர்த்தனம் கண்டிப்பா. நீங்க சொல்றீங்கல்ல, காலையில எந்திரிச்சு பண்ணணும், மங்களாரத்தி பார்க்கணும், அது 16 ரவுண்ட்ஸ் சாட் பண்ணணும், அது சாண்டிங் பண்ணணும், இதெல்லாம் செய்யறது அதுதான் ஈக்குவலன் டு தவம் அப்படின்ற வேர்டுக்கு. அது நம்ம ஈஸியா பண்ணலாம் இங்க கலியுகத்துக்கு, அதுதான் ஏத்தது. ஆமா கண்டிப்பா. அதுவும் பிரம்மகோடி சம்பிரதாயத்தில் நல்லபடியா பண்ணலாம் இல்லையா? காலையில 4:30 மணிக்கு மங்களாரத்திக்கு போனோம்னா எத்தனை மணிக்கு கோயில இருந்து வெளில வரும்? 2 மணிக்கு முடியுது. அப்புறம் சாண்டிங் மங்களாரத்திக்கு 4:30க்கு போறோம். எப்ப வெளில வரும் கோயில்ல இருந்து? 9 மணிக்கு மேல மாதாஜி. 9-10 மணி ஆயிடும். நேரம் போறது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் தான் இருக்கும். வெளி உலகமே தெரியாது. அந்த அளவுக்கு பிரபுபாதா வந்து நமக்கு அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவும் அதையும் கொடுத்துருக்காங்க. கீர்த்தன் இருக்கு, பஜன் இருக்கு, பாகவதம் கிளாஸ் இருக்கு, பிரசாதம் இருக்கு, ஆரத்திஸ் இருக்கு, சாண்டிங் இருக்கு, கலியுக தர்மம். அதுதான், அதனாலதான் சொன்னேன் பிரம்மகடிய சம்பிரதாயத்துல நம்மள வந்து அப்படியே அந்த ஒரு 4.5 hours கிட்ட நம்ம என்ன பண்றோம், உள்ளார் அப்படியே இருக்கும், வெளி உலகம் மறந்து இருக்கும் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல. சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு நல்லபடியாக சாதனா பக்தியா பண்ணணும் அப்படின்றது. பட் எனிஒன் மேக் திஸ் ஓகே ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அப்படின்றது. அதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். ஹரே நம ஹரே நம ஹரே நம கேவலத்துல என்னத்த சொல்லியிருக்காங்க, அதுல என்ன இன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து பிருகத் நாரதீய புராணம் அதுல இருக்கு. சரிங்களா? இந்த ஸ்லோகம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குவாரல் அண்ட் ஹிப்போக்ரசி. கலியுகம் வந்து இதுவும் இன்னைக்கு 6th சாப்டர்ல ரெஃபர் பண்ணும் ரெஃபரன்ஸ் இதுல எல்லாமே எப்பயுமே சண்டை போடணும், இல்லைன்னா சண்டை போடுறதை வேடிக்கை பார்க்கணுன்ற மாதிரி இருக்கும் இந்த கலியுகம். அதே மாதிரி பாசாங்கு ரொம்ப வந்துட்டு ஏமாத்துறது, இந்த விஷயம்லாம் நிறைய இருக்கும் இந்த உலகத்துல. ஆனா இந்த உலகத்துல ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா,
நம்ம வந்து பகவானோட பேரை சொல்லும்போது நம்ம முக்தி அடைகிறோம். சரிங்களா? அதை தாண்டி வேற வழி இல்லை, வேற வழி இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்றது 3 தடவை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஸ்கிரிப்சர்ஸில் இவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்காங்க. கலியுகத்தில், இன் திஸ் ஏஜ், கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம் தான் பண்ணணும். அதுதான் வேணுது. வேறு வழி எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தபஸ், யாகம், இது டெம்பிள் வர்ஷிப்பு, மிஸ்டிக் பவர் நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறேன், பிரம்மஜோதி அடைகிறேன், எதுவும் வேண்டாம். கர்மயோகம், ஞானயோகம், அஷ்டாங்க யோகம் எதுவும் வேண்டாம். என்ன பண்ணால் போதும்? சாண்டிங் பண்ணால் போதும். பக்தி யோகம். சரியா? நாம் சங்கீர்த்தன், நாம் சங்கீர்த்தன். நாம சங்கீர்த்தனம் தான் நம்ம பண்ணணுன்றது ரொம்ப தெளிவா இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கணும். மாதாஜி ஃப்ரீயா இது கிடைக்கிறதுனால இதனுடைய அருமையே தெரியாம போயிடுது மாதாஜி. அதான் மாதாஜி, சொன்னாலும் புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. எவ்வளவு நம்ம 20 பேர் 30 பேர் வர்றாங்க ஆரம்பத்துல, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடுறாங்க. ஆமா மாதாஜி, நம்மளால பார்க்க முடியுது. அதுதான் வேதனையா இருக்கும். கஷ்டமா இவ்வளவு தடவை வந்து கஷ்டமா தெரியுது. ரொம்ப வேதனையா இருக்கும் அது கேட்கும் போதே, அது பார்க்கும் போதே. நமக்கு யாரும் கிருஷ்ண பக்தி வரலன்னும் போது, அதனாலதான் இப்ப கார்த்திக் மந்த்ல முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் உங்க வீட்டுல தாமோதர ஆரத்தி பண்ணுங்க. யார் யாரெல்லாம் சுத்தி இருக்காங்க அவங்க எல்லாரையும் கூப்பிடுங்க. சரிங்களா? நல்லபடியா இந்த கார்த்திக் மந்த்ல நிறைய சோல்ஸை நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்க்கு கொண்டு வரணும். அதுக்கு தான் வந்துட்டு ஏற்பாடே. சரிங்களா? அது நம்ம பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். வரமாட்டாங்க தான், என்ன பண்ணுறது, காலில் விழுந்தாவது வர வைக்கணும். அதுதான் நம்ம பண்ண வேண்டிய. ஏன்னா எவ்வளோ பிரயத்தனம் பிரபுபாதா எடுத்திருக்காங்க இல்லைங்களா? வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க, சத்சங்க வைக்கிறாங்க, ட்ரங்கட்ஸ்லாம் வராங்க, வந்தாங்க, சாப்பிட்டு அங்கேயே வாமிட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இவங்க அதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க பிரபுபாதா. நம்ம படிச்சிருக்கோம் பிரபுபாதா லீலாமிர்தத்தில் இல்லைங்களா? ஆனால் அப்படியும் என்ன பண்ணல, விடலை. மறுபடியும் சத்சங்கம் வைக்கிறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க, மறுபடியும் வராங்க. அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு பியூரிஃபை ஆகி அந்த சத்சங்களை இணைஞ்சு அப்புறம் பெரிய டிவோட்டிஸ் எல்லாம் ஆகுறாங்கன்றதை பார்க்குறோம். அப்போ அந்த ஆரம்ப நிலையில் எவ்வளோ பிரயத்தனம் பண்ணியிருக்காங்க எல்லா விஷயத்துலையும். பிரபுபாதா லீலாமிர்தமே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பெரிய லெசன். எப்போல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு தோய்வு ஏற்படுதோ அப்போல்லாம் பிரபுபாதா நினச்சுன்னா ஒரு எனர்ஜி கிடச்சிடும். நம்மளும் நல்லா பண்ணணும், நம்மளும் நல்ல பக்தி இது பகவத்கீதை பாகத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அதனால அவசியம் இந்த கார்த்திக் மந்த்ல எல்லாரும் அவசியம் எல்லாருக்கும் வந்துட்டு உங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணி ஆராதனைலாம் பண்ண சொல்லுங்க. நிறைய பேரை கிருஷ்ணா கான்ஷியஸ் நம்ம கொண்டு வர வைக்கணும். அதுதான். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இது நம்ம இங்க பார்க்கணும். சாண்டிங் த ஹோலி நேம் ஆஃப் த லார்ட் இஸ் ஆல்வேஸ் சூப்பர்ப்லி எஃபெக்டிவ். சரிங்களா? இது இன்னைக்கு சிஸ்டர் சாஃப்ட்ல தான் டிஸ்கஸ் பண்ணதே. எப்படி வந்து பகவானுக்கு சக்தி இருக்கு, ஆல் பவர்ஃபுல் அப்படின்னு பார்த்தோமா? அந்த 6 ஆப்புலன்சஸ்ல ஆல் பவர்ஃபுல் அப்படின்னு பார்த்தோமா? அதுல என்ன பார்க்குறோம்? அவங்க வந்து அசுரர்களை அழிக்கிறாங்க, 6 நாள்லே பூத்தனை அழிக்கிறாங்க, கோவர்தன் மலையை தூக்குறாங்க அப்படின்லாம் பார்த்து பவர்ஃபுல் அப்படின்னு. அதே பவர், அதே மாதிரியே பவர் வந்து அவங்களோட நாமத்துக்கும் உண்டு. சரிங்களா? பகவான் எவ்வளவு சக்தி அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதே சக்தி அவங்களோட பெயருக்கும் உண்டு. அதனால தான் பகவானோட நாமத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும்? நமக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்படும், ஸ்பிரிச்சுவலாக நம்ம ப்ராக்ரஸ் ஆகும். சரிங்களா? அதனால சூப்பர்ப்லி எஃபெக்டிவ். நம்மளை வந்து அனர்த்தங்கள்லேருந்து க்ளீன் பண்ணி அப்படியே நம்மளை ஸ்பிரிட் சோல், அந்த பக்தி அந்த நிலைக்கு கொண்டு போகும் பகவானோட நாமம். பட் இட் இஸ் எஸ்பெஷலி எஃபெக்டிவ் இன் திஸ் ஏஜ் ஆஃப் கலி. இந்த கலியுகத்தில் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். Its practical effectiveness will now be explained by Shukadev Goswami through History of Ajamila. இப்போ சுகதேவ் கோஸ்வாமி இதை தான் நாமத்தோட மகிமை தான் அஜாமிலாவோட ஸ்டோரி. அதை வந்து நம்மளுக்கு அஜாமிலா மூலியமாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. Who was freed from the hands of ஹெமராஜா. வெறும் அதுவும் பிள்ளைய கூப்பிட்டாங்க, அவங்க பிள்ளைய நாராயணான்னு கூப்பிட்டாங்க ஆசையா. விஷ்ணு தூதர்கள் வந்துட்டாங்க இல்லையா? யம தூதர்களால் ஒன்றும் பண்ண முடியல, அவங்கள கூப்பிட்டே போக முடியல. அதுவும் எத்தனை வருஷம், 20 இயர்ஸ்லேருந்து 90 இயர்ஸ் வரைக்கும் அவங்க என்ன வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க? இந்த அபனிமல் கேரக்டரில், இந்த அனர்த்தங்கள் வாழ்க்கையில் தான் வாழ்ந்திருக்காங்க. அப்படி இருந்தும் இறக்கும் நேரத்தில் தன்னோட பிள்ளை நாராயணான்னு கூப்பிட்டாங்க ஆசையா. அப்போ என்னாச்சு? விஷ்ணு தூதர்கள் வந்தாங்க, யம தூதர்களால் அவங்கள நெருங்கவே முடியலன்னு பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் ஆரம்பத்திலே ஒரு விஷயம் சொல்லி ஆரம்பித்தேன். நம்ம இது வரைக்கும் எவ்வளோதான் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒன்ஸ் நம்ம பக்திக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பகவான் என்ன பண்ணுவாங்க? நம்மளோட அவ்வளோ அழுக்கையும் பார்க்க மாட்டாங்க, அந்த பக்தியை மட்டும்தான் பார்ப்பாங்க. சரி வா அப்படின்ட்டு ஒரு அம்மா தன்னோட குழந்தைய அசுத்தத்துலேருந்து எப்படி க்ளீன் பண்ணி எடுத்து அழகாக வைக்கிறாங்களோ அது மாதிரி நம்மளை பக்தியில் கொண்டு வந்து நம்மளை அவங்ககிட்ட சேர்த்துக்கிறாங்க, அருவறுப்பு படாமல். சரிங்களா? அதனால்
விதாசீனப்படுத்தாம அவ்வளோ கேர், அவ்வளோ மர்சிஃபுல் பகவான். சரிங்களா? ஸோ அதனால தான் அந்த நாமம் வந்து என்ன பண்ணுது, யமராஜர்களை யமதூதர்களை கிட்டக்க கூட விடலை. பகவான் நாமத்தை சொன்னதுனால. த யூனிவர்சல் ஜட்ஜ் யார்? யமராஜர். சிம்பிளி பிகாஸ் ஆஃப் சாண்டிங் த ஹோலி நேம் ஆஃப் நாராயணா அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதுதான். இதுக்கு மேலே எப்படி நம்ம வந்துட்டு இன்னும் நாமத்தோட மகிமையை தெரிஞ்சுக்க முடியும்? அதனால எல்லாருமே இனிமேல் சாண்டிங்கிறத ரொம்ப பவர்ஃபுல்லாக, ரொம்ப சுத்த நாமத்தை வைப்ரண்ட்டாக பண்ணணும், எல்லாரையும் பண்ண வைக்கணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானம் பாவனி வைஷ்ணவ நம அனந்த கோடி வருஷத்துக்கு ஜெய்ஷில பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். நல்லபடியாக நம்ம இன்னைக்கு